எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பஜாஜ் ஃப்ளோரா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் ஹீட்டரோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 3 லிட்ரு. இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்ரு. இதோட வாரண்ட்டி 5 வருஷம் போட்டிருக்காங்க. இன்னர் டேங்க்குக்கு 2 வருஷம் ப்ராடக்ட் வாரண்ட்டி இருக்குது. 3 வருஷம் எலிமெண்ட், அதாவது ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கான வாரண்ட்டி இருக்குது. இதோட விலை 4640 ரூபா. இது வந்து 3 கிலோ வாட்ஸ் வாட்டேஜ் எடுக்கும். அதாவது 3000 வாட்ஸு, 230 வோல்டேஜ், 50 ஹெர்ட்ஸில். டேங்க் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலானது. மவுண்டிங் வந்து வெர்டிக்கல், அதாவது வெர்டிக்கலில் நின்ன மாதிரி இதை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 3 லிட்டர் மட்டும்தான். இதில் ஒரு யூனிட்டு, ஒரு வாரண்ட்டி கார்டு, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், இது மட்டும்தான் கொடுக்குறாங்க. வேறு எந்த அக்சசரிஸும், அதாவது கனெக்டர், டியூபு, சாக்கெட்டு அந்த மாதிரி எதுவுமே தரல. இந்த ப்ராடக்ட்டை ஆன்லைனில் வாங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாரண்ட்டி கார்டு, அதிலே வந்து பார் கோட், அதாவது அந்த ஸ்கேன் கோடு வச்சு அது ஒரு வாரண்ட்டி கார்டு. டெஸ்ட் யார் பண்ணால் அந்த சீரியல் நம்பர், அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது நான் ஆன்லைனில் வாங்கினதுக்கான பில்லு, ப்ளஸ்ஸு வாலில் மெஷர் பண்ணுறதுக்காக அந்த டேட்டா ஷீட், அதாவது இந்த 2 ஸ்க்ரூ அதோட டேட்டாவுக்காக இந்த மார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க இந்த கார்டு. இதில் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ன்றது மிஸ் ஆகிட்டுருக்கு, பாக்ஸில் இல்லை. இது நம்ம ஏற்கனவே படித்த மாதிரி அந்த வாட்டேஜ், அந்த வோல்டேஜ், கெப்பாசிட்டி, பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம். ரஸ்ட் ப்ரூஃப் தெர்மோ பிளாஸ்டிக் எக்ஸ்டர்னல் பாடி, அதான் இந்த பிளாஸ்டிக் டைப். இது ஸ்பெஷல் லாங் லைஃப் ஹைலி எஃபிஷியன்ட் ஹீட்டிங் எலிமெண்ட்டு. அந்த உள்ளே இருக்கிற ஹீட்டிங் எலிமெண்ட் வந்து ஹை எஃபிஷியன்ட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் அது ஓப்பன் பண்ணல. ஃபயர் ரெடரண்ட் கேபிள், அதாவது ஃபயர் ஆனால் கூட அந்த கேபிள் எதுவும் ஆகாதுன்ற மாதிரி ஒரு கேபிளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மல்டிபிள் சேஃப்டி சிஸ்டம், அதாவது ஆட்டோ கட் ஆஃப் ஆகிறது, அந்த மாதிரி விஷயம். இது வந்து இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா கிளாஸ் 1ல் வந்து சூட்டபிள் ஃபார் வாட்டர் ப்ரெஷர் ஹெட் அப் டு கிரவுண்டு ப்ளஸ் 12 ஃப்ளோர், அந்த 12 ஃப்ளோர், அதாவது 192 அடிக்கு 80 PSI ஸ்பீடுக்கு வந்து வாட்டர் ப்ரெஷர் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. டிவைஸு நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டேன். வாலில் 2 ஸ்க்ரூ மட்டும்தான், அது உங்களுக்கு மென்ஷன் ஆகுதான்னு தெரில. இங்கே பாருங்கள், இது ஒன்று, இதே மாதிரி ஆப்போசிட்டில் ஒன்று, ஒரு இன்னர் வால், ஒரு இன்னர் டியூப்பு, ஒரு அவுட்ரு. இந்த 2 ஆக்சசரிஸும் நம்ம தனியாக வாங்கி போட்டுக்கிறது தான். அதே மாதிரி இந்த கனெக்டரில் நான் வால்வு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வால்வு வேண்டாம்னா நீங்கள் ஜஸ்ட்டு கனெக்டர் மட்டும் போட்டு இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து அவுட்டு, அதாவது ஹாட் வாட்டரை அவுட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த பவர் கேபிள், இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 3 கனெக்டர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சோர்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னா ஃப்ளக் டாப் தேவையில்லை. இல்லை இந்த மாதிரி எனக்கு ஃப்ளக் டாப் டைப் தான் இருக்குது அப்படின்னா, ஃப்ளக் டாப் வந்து 16 ஆம்ஸ் ஃப்ளக் டாப்பு கொஞ்சம் நல்ல மெட்டீரியலாக வாங்கி போட்டுருந்தேன். தென் இது வந்து வால்வு, க்ளோசர் வால்வு, அந்த ஷட்டர் வால்வு, இது ஆஸ் யூஷுவல், இது வந்து பிரச்சனை கிடையாது. ஹாட் வாட்டர் லைனை இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிட்டேன். இந்த ரெட் லைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பவருக்கு, இது வந்து வாட்டர் ஹீட் ஆகுது அப்படின்றது மென்ஷன் பண்ணுறதுக்காக. வாட்டர் ஹீட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த க்ரீன் லைட் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் ஆகிடும். ஆனால் இது 3 லிட்டர் மட்டும்தான். அதே மாதிரி 300 வாட்ஸு இதோட கெப்பாசிட்டி. வோல்டேஜ் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நார்மல் 220 வோல்ட்டில் இது ரன் ஆகும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கான சாக்கெட் நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த சாக்கெட் வந்து 16 ஆம்ஸ் பவர் எடுக்கக்கூடியது. இதுக்கு நீங்கள் உங்கள் எம்சிபி அபவ் 16 ஆம்ஸ் கிட்டே இருக்கணும். அதாவது 6 ஆம்ஸு அந்த மாதிரி லோ பவர், அதாவது லோ ஆக்சசபிள் எம்சிபி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது ட்ரிப் ஆகிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு கெய்சர் ஒர்க் பண்ணாது. 16 ஆம்ஸ் எம்சிபி இருந்தால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். அண்டு சுவிட்ச் சாக்கெட்டை 16 ஆம்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இது கட் ஆஃப் ஆக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அந்த உள்ள ஹாட் வாட்டர் ஹீட் ஆன பின்னாடி தான் இந்த க்ரீன் லைட்டு ஆஃப் ஆகும். ஆஃப் ஆன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வாரண்ட்டி வாய்டு அப்படின்னு சொல்லி இஃப் சீல் இஸ் டெம்பர்ட் அப்படின்னா இந்த சீல் ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு இதுகிட்ட வேலை இல்லை, 2 இது மட்டும்தான். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும்னு நினச்சது என்னென்னா, இதுக்கு இன்ஸ்டாலேஷனுக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஃபீச்சர்ஸும் கிடையாது. இன்ஸ்டாலேஷன் யாரும் வந்து நமக்கு பஜாஜ் சைட்லேருந்து பண்ணி தரதில்லை, நம்மளே தான் பண்ணிக்கணும். அந்த அபவ் 10 லிட்டர்ஸ் அந்த கெப்பாசிட்டியில் வர்ற கெய்சர்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி தராங்க. இதுக்கு பண்ணி தரது கிடையாது, நம்ம தான் வந்து இன்ஸ்டாலேஷன் செஞ்சுக்கணும்.
அண்ட் ப்ராப்பர் வயரிங்கு, ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷன் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும் இந்த டிவைஸை வாங்கிக்கலாம். இது வந்து ஃபேமிலிக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியாது. உங்களால் 3 லிட்டர் அந்த 3 லிட்டர் தண்ணி டவுன் ஆகிருச்சு அப்படின்னா திருப்பி உங்களுக்கு அந்த 3 லிட்டர் தண்ணி சூடாகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னு நேமில் இருந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஹீட் வாட்டர் தந்துக்கிட்டே இருக்காது. அந்த 3 லிட்டர் ஹீட் பண்ணி நீங்கள் எடுத்திங்கன்னா தான் ஒரு பக்கெட் தண்ணிக்கு, ஒரு பக்கெட்டுக்கு தேவையான கெப்பாசிட்டிக்கு நான் 3 தடவை நான் யூஸ் பண்ணுறேன் ஒரு பக்கெட்டுக்கு. நீங்கள் உங்கள் யூசேஜுக்கு பொறுத்து ஹீட்டை நீங்கள் செக் பண்ணி எவ்வளோ தண்ணி சூடு தேவையோ அந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ வாட்ரு ஹீட் ஆனதுனால கட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஹாட் வாட்டரை நம்ம செக் பண்ணலாம். ஹாட் வாட்டர் ஓப்பன் பண்ணுறேன். வால்வு எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது, நான் மீட்ரு எவ்வளோ ஸ்பீடாக ஓடுதுன்றதுக்காக தண்ணி ட்ரைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்காக ஒரு தடவை காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அது பாருங்கள் மீட்ரு எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. அதாவது 300 வாட்ஸ் 3 கிலோ வாட்டு பவரை இங்கே கன்சியூம் பண்ணுறதுனால அந்த மீட்ரு இதை பாருங்கள் ஸ்பீடாக ரன் ஆகுது. ஹீட்டிங்கில் இருந்தால் அந்த மாதிரி தான் மீட்ரு உங்களுக்கு அவ்வளோ வேகமாக தான் ஓடும். அதோடைய வாட்ஸ் பார்த்திங்கன்னா 3000 வாட்ஸ். அது வந்து அவ்வளோ ஸ்பீடாக உங்களுக்கு மீட்ரு ரன் ஆகுது. ஹீட் ஆகிடுச்சு தண்ணி. நம்ம இப்போ திறக்கலாம். ஹாட் வாட்டரில் தண்ணி சூடாக இந்த ஸ்மோக் லைட்டாக பார்த்துக்காங்க. வாட்டர் ப்ரெஷர் இது தான் தருது. பார்த்தீங்கன்னா இது கோல்டு வாட்டர், இதோட ப்ரெஷர் இது. வாட்டோட சூடு குறைஞ்சிருச்சு. இங்கே இது ஆன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஹீட் ஆன உடனே நீங்கள் இந்த தண்ணி இங்கே சுடு தண்ணி வந்த பின்னாடி இங்கே கோல்டு வாட்டர் வந்தோடனே நீங்கள் திருப்பி க்ளோஸ் பண்ணி மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 தடவையிலேருந்து 3 தடவை உங்களுக்கு சுடு தண்ணி இந்த பக்கெட் நிறைய கிடச்சிது. எனக்கு அவங்க யூசேஜ் ஒருத்தருக்குடைய யூசேஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெந்நீர் இதுலேருந்து எடுத்துக்கலாம். இந்த பஜாஜ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியாச்சு. அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த யூசேஜுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கிக்கோங்க. பெரிய ஃபேமிலி, அவங்க இமீடியட்டாக குளிச்சுட்டு எல்லோரும் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி, ஸ்டோரேஜ் அதிகமாக வேணுன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கெய்சர் வந்து செட் ஆகாது. மஸ்ட்டு முக்கியமான விஷயம் நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் இன்ஸ்டாலேஷன் கைடை தவிர வேறு எதுவுமே நமக்கு கொடுக்கறது கிடையாது. ஒரு டிவைஸ் மட்டும்தான் இருக்கும். அது கூட இன்ஸ்டாலேஷனுக்காக உங்களுக்கு அந்த யூசர் மேனுவல், அப்புறம் அந்த வாரண்டி கார்டு, இது மட்டும்தான் இருக்கும். இன்ஸ்டாலேஷனுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற டியூபு, அந்த வால்வு இதெல்லாம் நீங்கள் தான் வாங்கிக்கணும். நம்ம தான் வாங்கி நம்ம தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கணும். பவர் சாக்கெட் உட்பட. பவர் சாக்கெட்டில் முக்கியமான ஒரு விஷயம் மறுபடியும் சொல்கிறேன், 16 ஆம்ப் சாக்கெட் மஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். சாக்கெட் வயரிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இது இன்ஸ்டால் பண்ணுங்கள். எம்சிபி 16 ஆம்ப்ஸுக்கு மேலே இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு ட்ரிப் ஆகிட்டே இருக்கும். இல்லை நீங்கள் ட்ரிப் ஆகாது டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா எதனா ப்ராப்ளம்னு வரும்போது மறுபடியும் ட்ரிப் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உங்கள் எலக்ட்ரிஷியன் கூட நீங்கள் சஜஷன் வாங்கி அதுக்கப்புறமா இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.